வணக்கம் மக்களே, இன்றைக்கி வாஷிங் மிஷின் பராமரிக்கிறதுக்கான சில டிப்ஸ் பார்ப்போம் வாங்க. வாஷிங் மிஷின் மாதம் ஒரு முறையேனும் நம்ம வாஷிங் மிஷினை க்ளீன் பண்ணிடணுங்க. இந்த க்ளீன் பண்ணுறதுக்குன்னு பவுடர் இருக்குது. நம்ம வாஷிங் மிஷின் சர்வீஸ் மேன்கிட்ட நம்ம கேட்டோம்னா நம்மளுக்கு இந்த பவுடர் கொடுத்துருவாங்க. அதை நம்ம ஒரு மாதத்துக்கு ஒரு முறையாவது நம்ம அதை போட்டு துணி துவைக்கிற மாதிரியே அதை துணிகள்லாம் இல்லாமல் போட்டு ஒரு தடவை துவைச்சிடணும். இதனால் வாஷிங் மிஷினில் உள்ள இந்த கரை, துரு, அழுக்கு எல்லாமே நம்மளுக்கு க்ளீன் ஆகிடுங்க. இதனால் நம்மளோட ஸ்கின் அலர்ஜி, துணிகளில் கரை ஏற்படுறது அது எல்லாமே தவிர்க்கப்படுதுங்க. அடுத்து அதிக லோடு துணிகளை நம்ம போகிறது தவிர்க்கணுங்க. அதிக லோடு போட்டோம்னா வாஷிங் மிஷினில் உள்ள ட்ரம்மு கீழே இறங்கி நம்மளுக்கு செலவு வச்சுருங்க. இதனால் நம்ம துணிகளை 7 கேஜி இருந்ததுன்னா அதில் 6 கேஜி 630 கேஜின்னு நம்ம போட்டுக்கலாம். அப்புறம் ஆப்ரேஷன் பேனில் ஈர கையோடு நம்ம தொடுவதை தவிர்க்கணும். இதனால் நம்மளுக்கு ஆபத்து, மிஷினும் கெட்டு போகும். ஆப்ரேஷன் பேனலில் நம்ம ஈர கை வச்சோம்னா நம்மளுக்கு எர்த்தடிச்சிரும். ரெண்டாவது ஆப்ரேஷன் பேனல் வேறு ஆப்ஷனை அது தேர்ந்தெடுக்குங்க. இதனால் நம்ம ஆப்ரேஷன் பேனல் வேறு வேலைகளை செய்யும். இதனால் நம்ம ஈரக்கையோட ஆப்ரேஷன் பேனலை தொடுவதை தவிர்க்கணும். துணிகளின் ஏற்றவாறு நம்ம சாஃப்ட்டு, டெலிகேட்டு, ஹெவி, நார்மல்னு அனைத்து துணிகளுமே நம்ம வாஷிங் மிஷினில் போடுவோம். ஆனால் நம்ம ஒரே மாதிரி நம்ம ஆப்ஷனை தேர்ந்தெடுத்து நம்ம கொடுத்தோம்னா அந்த மிஷின் சரியாக நம்மளுக்கு வேலை செய்யாது. இதனால் நம்ம துணிகளும் அழுக்கு போகாது, இல்லைன்னா ஏதாச்சும் சுருக்கம் அந்த மாதிரி ஏற்பட்டுடுவோம். நம்ம ஃபேப்ரிக்கு ஏற்றவாறு நம்ம சாஃப்ட்னா அதுக்கு ஒரு ஆப்ஷன், டெலிகேட்னா அதுக்கு ஒரு ஆப்ஷன், ஹெவி, நார்மல்னால் அதுக்கு ஒரு ஆப்ஷன்னு கொடுக்கப்பட்டிருக்கும். அதுக்கு ஏற்றவாறு நம்ம ஆப்ஷனை தேர்ந்தெடுத்து கொடுத்தோம்னா கரெக்டாக நம்மளுக்கு துணிகளை துவைச்சி கொடுத்துரும். அடுத்து வாட்டர் லெவல் ஆப்ஷன் இருந்தால் துணிகள் அளவுக்கு ஏற்றவாறு வாட்டர் லெவல் ஆப்ஷனையும் நம்ம கரெக்டாக வச்சிடணும். வாட்டர் ரொம்ப ஹெவி, ஸ்லோ அப்படின்னுலாம் இருக்கும். அது மாதிரி நம்ம துணிகள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வாட்டரை சூஸ் பண்ணி நம்ம ஆப்ஷனில் கொடுத்துடலாம். துணிகளை உள்ளே போடும்போது சேஃப்டி பின்கள், ஊசிகள், ஊக்குகள் அதெல்லாம் இல்லாத மாதிரி நம்ம போடணுங்க. நம்ம ஊக்கு அதெல்லாம் போட்டோம்னா நம்மளோட வாஷிங் மிஷின் சீக்கிரமாகவே கெட்டு போயிடும், எங்கேயாச்சும் போய் அடைச்சிக்கும். இதனால் நம்ம ஜிப்பு, கொக்கிலாம் இருந்ததுன்னா நம்ம ட்ரெஸ்ஸில் மாட்டியே நம்ம உள்ளார போட்டுடலாம். அதனால் நம்மளுக்கு தனியாக பிச்சுட்டு போகாமல் நம்மளோட ட்ரெஸ்ஸிலேயே கொக்கிலாம் வீணாகவும் போகாது. அதோட மிஷின்லேயும் போய் மாட்டாத மாதிரி இருக்கும். மிஷினில் போய் முக்கியமான இடத்துல நம்மளோட கொக்கிலாம் போய் அருந்து மாட்டிடுச்சுன்னா அது நம்மளுக்கு செலவு ஏற்படுத்திடுங்க. மிஷினும் கெட்டு போயிடும், அப்புறம் சர்வீஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். இதனால் நம்மளோட கொக்கி, ஊக்கெல்லாம் போய் மிஷினில் மாட்டாத மாதிரி நம்மளோட துணிகள்லாம் போடணும். இந்த வழிமுறைகள்லாம் நம்ம பின்பற்றி நம்மளோட மிஷினில் நம்ம துணியெல்லாம் துவைச்சிட்டு வந்தோம்னா நம்ம மிஷின் ரொம்ப நாளாக நம்மளுக்கு செலவு வைக்காமல் இருக்குங்க. சர்வீஸும் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை கொடுக்கலாம். இந்த வழிமுறைகள்லாம் கண்டிப்பாக பின்பற்றுங்க. உங்கள் மிஷினையும் நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.